Hello friends, welcome to Suganya's Healthy Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல சளி இருமல போக்கக்கூடிய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய ஒரு ஹெல்த்தியான தூதுவளை ரசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். மழை காலத்துல குழந்தைகளுக்கு சளி பிடிச்சுக்கும். அந்த டைம்ல இந்த ரசத்தை செய்து கொடுத்தீங்கன்னா உடம்புல உள்ள சளி எல்லாம் வெளியேறிடும். இதுதாங்க தூதுவளை இலை. இதை யூஸ் பண்ணி ரசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரசம் பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் முழு மல்லி, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்து நறுநறுன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூடவே வாஷ் பண்ணி வச்சுருந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை இலை, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து தண்ணி விடாமல் நறுநறுன்னு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்சிருந்த புளி கரைசல், அரைச்ச தக்காளி, அரைச்ச தூதுவளை மசாலா, ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து 1 டீஸ்பூன் கடுகு, 1 வரமிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சுருந்ததை எடுத்து சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக ரசம் வைக்கும்போது ரசம் கொதிக்கக்கூடாது. ஆனால் இந்த தூதுவளை ரசத்தை நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ரசம் நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் அதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரும். பாருங்க, இந்த மாதிரி ரசம் நல்லா கொதிக்கணும். ஃபைனலாக மல்லித்தலை தூவி மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வாரத்தில் ஒரு வாட்டியாவது குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.